முன்னீர் நாவாய் ஓட்டியாக இந்த காற்று பழங்காலத்தில் கடல் கடந்த பயணங்கள் அனைத்துமே காற்றால் இயக்கப்பட்ட இந்த பாய்மர கப்பல்களால் தான் நிகழ்ந்திருக்கு. பெரிய பாய் போன்ற ஒரு பகுதி முக்கோண வடிவில் அந்த கப்பல்களில் பொருத்தப்பட்டிருக்கும். அது காற்றின் திசையறிந்து அதற்கேற்றாறு போல செல்வதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கும். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ. இப்பாடல் புறநானூற்று பகுதியில் இடம் பிடிச்சிருக்கு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்றத பின்வருமாறு சொல்லியிருக்காங்க. வளவனே வளவனினும் அரசனே, கடலில் செல்லக்கூடிய அந்த மரக்கலம் காற்று உரிய திசையில் வீசாததுனால ஓடாது போயிடுச்சு. ஏன்னா அது ஒரு பாய்மரக்கலம், பாய்மர கப்பல். அது காற்றின் திசையிலிருந்து அதன் போக்குக்கு ஏற்றார் போல தான் பயணிக்கும். ஆனால் காற்று உரிய திசையில் வீசாததுனால அது ஓடாது போக நின்றுச்சு. காற்று இயங்குமாறு போல களத்தை செலுத்துவதற்குரிய அந்த பொறிமுறைகளை, அந்த நெறிமுறைகளை, அந்த வழிமுறைகளை கையாண்டு களம் செல்லுமாறு செய்த அறிவாற்றல் உடையவர்கள் தான் உன்னுடைய முன்னோர்கள். மதையானை மிகுந்த படைவன்மை உடையோனே. படைவன்மை உடையோனே அப்படின்னா படை வலிமை உடையோனே. இவ்வாறு சோழர் கரிகார் பெருவளத்தான குறித்து வெண்ணி குயத்தியார் புறநானூரில் பாடியிருக்காங்க. அந்த கரிகால சோழனை குறித்தும் பெருவளத்தான குறித்தும் அவனுடைய முன்னோர்களுடைய அந்த சிந்தனை திறம் குறித்தும் காற்றின் திசையறிந்து அப்படகுகளை இயக்கக்கூடிய அந்த பாய்மர கப்பல்களை இயக்கக்கூடிய காற்று முறையாக வீசாவிடினும் அந்த காற்றின் போக்கு கேட்டார் போல அந்த பாய்மர கப்பல்களை இயக்கி சரியான திசையறிந்து அதன் மூலம் பயணிக்கக்கூடிய அந்த அறிவாற்றலையும் இங்கே புலப்படுத்துகிறாங்க. இங்கேயும் காற்றினுடைய அந்த முக்கியத்துவம் தான் விளக்கப்படுது. இவ்வாறு கரிகால் பெருவளத்தான் எனும் சோழ மன்னனை புகழ்ந்து பாடிய பாடல்ல சங்ககால பெண்பார் புலவரான வெண்ணி குயத்தியார் வழி என குறிப்பிட்டு சிறப்பு செய்திருப்பது இந்த காற்று தான். வழி என்னும் சொல்லுக்கு காற்று என்பது பொருள். கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகத்துக்கு உணர்த்தினார் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு வரலாறு. அதற்கு முன்னரே இந்த காற்றினுடைய ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செஞ்சு அதில் வெற்றியும் கண்டவர்கள் தமிழர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த ஹிப்பாலஸ் அப்படின்ற இந்த கிரேக்க அறிஞர் ஒரு வகையான ஒரு பருவக்காற்றினுடைய உதவினால கடல் வழியில் விரைவாக பயணம் செய்ய முசிறி துறைமுகத்தை சென்றடைய யவனர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருந்தனால யவனர்கள் அந்த கிரேக்க அறிஞருடைய பேரையே அந்த பருவக்காற்றுக்கு சூட்டிட்டாங்க, ஹிப்பாலஸ் பருவக்காற்று அப்படின்ற மாதிரி. இவ்வாறு ஒரு பருவக்காற்றினுடைய ஒரு காற்றினுடைய துணை கொண்டு அவங்க பயணத்தை விரைந்து செய்ததுனால, கப்பல் பயணத்தை கடல் வணிகத்தை விரைந்து செய்ததுனால அது பெரும் பயனுள்ளதாக ஆயிற்று. ஹிப்பாலஸ் பருவக்காற்று கிபி பொது ஆண்டு முதல் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ் அப்படின்ற பெயர் கொண்ட ஒரு கிரேக்க மாலுமி அவர் ஒரு பருவக்காற்றினுடைய உதவியினால் நடுக்கடல் வழியாக சேர நாட்டில் இருக்கக்கூடிய அந்த முசிறி துறைமுகத்துக்கு நேராக விரைவாக பயணம் செய்யக்கூடிய ஒரு புதிய வழியை கண்டுபிடிச்சிருக்காரு. அது முதல் யவன கப்பல்கள், அதாவது யவனர்கள் வணிகம் செய்வாங்க அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த யவனர்கள் வணிகம் செய்யக்கூடிய அந்த யவன கப்பல்களும் விரைவாகவும் அதிகமாகவும் சேர நாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்து போயிருக்கு. அந்த பருவக்காற்றுக்கு யவனர்கள் அதை கண்டுபிடிச்ச கிரேக்க மாலுமியினுடைய பேரான ஹிப்பாலஸ் அப்படின்ற அந்த பேரையே சூட்டிட்டாங்க. ஹிப்பாலஸ் பருவக்காற்றினுடைய வழியில் யவன கடல் வணிகம் பெருகிற்று, செழிப்புற்றது அப்படின்ற மாதிரி இடத்துல சொல்ல வராங்க. இந்த யவனர்கள்லாம் பயணம் செய்வதற்கு முன்பாகவே தமிழர்கள் இந்த காற்றினுடைய அந்த பயனையும் அதனுடைய ஆற்றலையும் உணர்ந்து அதனை பயன்படுத்தி அந்த காற்றின் உதவியால் கடல் கலந்து வணிகம் செஞ்சுருக்காங்க. செஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த வணிகத்தில் சரியான பாதையை கண்டறிஞ்சு பயணம் செஞ்சு அதில் வெற்றியும் கண்டிருந்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிட்றாங்க. தமிழர்கள் பழங்காலத்தில் பயணம் செஞ்ச நாடுகள் அப்படின்னா உலகளவுலேயே அவங்க பயணம் செஞ்சுருக்காங்க. ஆஸ்திரேலியா முதற்கொண்டு எகிப்து வரைக்கும் அவர்கள் சென்றடைந்ததற்கான அந்த வியாபாரம் செய்ததற்கானவும் வணிகம் செய்ததற்கான சான்றுகள் அங்கே அந்த எழுத்துக்களாக வரிவடிவ அந்த தமிழ் எழுத்துக்களாக பொறிக்கப்பட்டு அங்கே எஞ்சி கிடைக்கின்றன. அவை பாதுகாக்கப்பட்டுள்ளன அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. மழை தருவேன் நான், அதாவது இந்த காற்று மழை பெய்வதற்கு ஒரு மூல காரணமாக இருக்கிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதை தான் இந்த பத்தியில் குறிப்பிட விளைகிறாங்க. இந்த காற்றானது பருவ காலங்களில் மேகத்தை கொண்டு மழையை தருது. மேகங்கள் ஒன்றோடொன்று ஒட்டாமல் பிறழ்ந்து சற்று தள்ளி இருக்கும். அந்த மேகக்கூட்டங்களை ஒன்றோடொன்று ஒட்டச் செய்து அதை ஒரு இடத்துல சேர்க்கும்போது அங்கு மேகக்கூட்டங்களுடைய மோதல் அப்படின்றது சற்றே மழையாக பொழிகிறது அப்படின்னு சொல்லலாம். அங்கு மேகங்கள் என்னவோ ஒன்றோடு ஒன்று சேர்ந்து தான் இருக்குது இந்த காற்றின் உதவியினால். இருந்தாலும் எப்படிங்க மழை பெய்யுது அப்படின்னா, இந்த புவியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடற்கோளில் இருக்கக்கூடிய நீராலையோ அல்லது ஏதோ ஒரு ஆறு குளத்தில் இருக்கக்கூடிய நீரோ இந்த கதிரவனுடைய இந்த சூரியனுடைய அந்த வெப்பத்தினால சூடாகி ஆவியாகி நீராவியாக இந்த வானத்தை சென்றடையுது. அந்த மேகக்கூட்டங்களை தொட்டு மீண்டும் மழையாகவே இந்த புவியை வந்தடையுது. இது அனைத்துக்குமே மூல காரணமாக இருப்பது இந்த வாயு தான். கதிரவனுடைய வெப்பத்தால் சூடாகி அந்த நீரானது சூடாகி அந்த சூடான அந்த வாயுவானது மேலெலும்பி அடர்த்தி குறைஞ்சி அங்கு மேலே செல்லும். அங்கு ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பியும் மீண்டும் பருவக்காற்றாகவும் இந்த காற்றானது மாறுது. ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் தென்மேற்கு பருவக்காற்றாகவும், அக்டோபர் முதல் டிசம்பர் வரைக்கும் வடகிழக்கு பருவக்காற்றாகவும் வீசுது. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. ஜூன் முதல் செப்டம்பர் வரை 6ஆம் மாதத்துலேருந்து
9வது மாதம் வரைக்கும் தென்மேற்கு பருவக்காற்றா வீசுது இந்தியாவில். அக்டோபர் முதல் 10வது மாதத்துலேருந்து டிசம்பர் வரை 12வது மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவக்காற்றாகவும் வீசுது. இவ்வாறாக மழைப்பொழிவை தருகிறது. இதில் அதிகமாக இந்த பருவக்காற்றினால் மழை பெய்யக்கூடிய ஒரு மாநிலம், வளம் பெறக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா கேரளம் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்தியாவுடைய முதுகெலும்பு வேளாண்மை, இந்த விவசாயம் சிறப்பதிலையும் நாடு தன்னிறைவை பெறுவதிலையும் இந்த காற்று அப்படின்றது வந்து முக்கிய பங்கெடுக்குது. வேளாண்மை அப்படின்றதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது வந்து ஒன்று உழவு செய்யக்கூடிய மாடுகள், உழவர்கள், அது மட்டும் இல்லாமல் நீராதாரம். இவற்றிற்கு மேலாக இந்த பருவக்காற்றின் உதவியாலே அந்த நீர் கிடைப்பதனாலவே இந்த உழவு சிறப்புற்று நாடு வந்து தன்னிறைவு அடையுது. ஒரு நாடு வந்து தன்னுடைய தேவைகளை தானே நிறைவேற்றிக் கொள்ளும் போது தன்னிறைவு அடையுது. இந்த காற்றின் மூலமாகவே நீர் கிடைக்கப்பெற்று, பருவக்காற்றின் மூலமாகவே நீர் கிடைக்கப்பெற்று இந்த இந்திய மாநிலத்தினுடைய எல்லா விவசாய நிலையங்களையும் செழிக்க செய்வதனால உணவு தேவையை வந்து இந்தியா தனக்குத்தானே தீர்த்து கொள்கிறது, தன்னிறைவு செய்து கொள்கிறது. இவ்வாறு இந்த மழையின் மூலமாக விவசாயம் வந்து செழிப்புற்று உணவு தானியங்கள் வந்து விளைஞ்சு இந்திய மக்களுடைய பசித்துயரை போக்குது. இவ்வாறு இந்தியாவானது தானே தனது உணவு தேவையை நிறைவு செஞ்சுக்கிறதுனால தான் இதை வந்து தன்னிறைவு என்னும் சொல்லால் வந்து குறிப்பிட்றாங்க. இந்தியாவுக்கு தேவையான 70% மழை பொழிவை வந்து தென்மேற்கு பருவக்காற்று வந்து கொடுக்குது அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். தடம் பதிப்பேன் நான், அதாவது எந்த ஒரு இடமா இருந்தாலும் அங்கே தடம் பதிப்பேன் காற்றாகிய நான் அப்படின்ற மாதிரி காற்றை பற்றி கூறுமாறு கொடுத்துருக்காங்க. வடகிழக்கு பருவ காலங்களில் தாழ்வு மண்டலமாக தவழ்ந்து வந்து பிறகு புயலாக மாறி புறப்படுமா இந்த காற்று. ஆற்றலோட ஒரு சக்தியோட வீறு கொண்டு பயணிக்க தொடங்கிடுமா. அந்த காற்றை தடுக்க யாராலையும் இயலாது. அதுக்கடுத்து மழையாக புயலாக தடம் பதிக்குமா இந்த காற்று. இந்த காற்றோட ஆற்றலை புறநானூற்றில் ஐயூர் முடவனார் வந்து எவ்வாறு சிறப்பிச்சிருக்காருன்னா, வலிமிகின் வழி இல்லை அப்படின்ற மாதிரி சிறப்பிச்சிருக்காங்க. வலி அப்படின்ற இதனுடைய பொருள் அப்படின்றது வந்து காற்று அப்படின்றத வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த காற்றானது மிகுந்து வந்தால் அதை வந்து தடுக்க முடியாது என்பது தான் இதனுடைய பொருள். இது போன்று மதுரை இளநாகனார் வந்து அதே புறநானூரில் கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று, இந்த கடுங்காற்று ஒரு கடுமையான ஒரு கோரமான அந்த காற்றினுடைய வேகத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. ஆற்றலாக இந்த காற்று, இந்த காற்றானது உயிர் வழி தந்து உயிர்களை காக்கிறது. உயிர் வழினா உயிர் சுவாசம். இந்த சுவாச காற்றாகி இந்த புவியில் இருக்கக்கூடிய இந்த ஆக்சிஜனை நம்பி இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் காக்கிறது. தாவரங்களுடைய ஒளிச்சேர்க்கையில் தாவரங்களுடைய அந்த உணவு உற்பத்திக்கு இந்த காற்று தான் மூல காரணமாக இருந்து உதவி செய்யுது. விதைகளை எடுத்து செல்ல பல இடங்கள்லையும் இது வந்து உதவியாக இருக்குது. ஏன்னா இந்த காற்றின் மூலமாக தான் அந்த விதைகள் வந்து பறந்து சென்று இன்னொரு இடத்துல போய் மண்ணில் புதைஞ்சு மரமாகவோ செடியாகவோ வளருது. பூவினுடைய, தேனினுடைய, கனியினுடைய, தாவரத்தினுடைய, உயிரினத்தினுடைய மனத்தை இந்த காற்றால் சுமந்து புவியின் உயிர் சங்கிலி தொடர் அறுபடாதிருக்க உதவுகிறது. அதாவது இந்த புவியினுடைய இந்த உயிர் சங்கிலி தொடர் இது வந்து அறுபடாமல் இருக்க, நீடித்து நிலைக்க இந்த காற்றானது மூல பங்கு வகிக்கிறது. உயிர் சங்கிலி தொடர், முதல் சங்கிலி தொடர் என்ன, ஒரு உணவு சங்கிலி தொடர் மாதிரி தான். கிட்டத்தட்ட ஒரு உயிரானது மற்றொரு உயிரை ஏதோ ஒரு தேவைக்காக, அது அதனுடைய உணவாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதோ ஒரு தேவைக்காக சார்ந்திருக்கும். இதைத்தான் இந்த உயிர் சங்கிலி தொடர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ மனிதனானவன் வந்து தன்னுடைய உணவு தேவைக்காக நெற்கதிரை சார்ந்திருக்கான். அதே மாதிரி மானானது வந்து தன்னுடைய உணவு தேவைக்காக அந்த புள்ளினை சார்ந்திருக்கிறது. புலியானது தன்னுடைய உணவு தேவைக்காக அந்த மானினை சார்ந்திருக்கிறது. இவ்வாறு இந்த உயிர் சங்கிலி தொடர் அப்படின்றது இந்த புவியில் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் எனும் புதுமொழிக்கு வித்தாகக்கூடியது இந்த காற்று தான். முதல்ல வந்து அலைகடலில் இருந்து இந்த மின்சாரத்தை வந்து தயாரித்தாங்க. பிறகு பல முறைகளை பயன்படுத்தி மின்சாரத்தை தயாரித்தாங்க. அது வந்து சூரியன் மூலமாக இருக்கலாம் அல்லது சூரிய சக்தி மூலமாக இருக்கலாம். ஆனால் இப்போ காற்றாலைகள் மூலமாகவே இந்த மின்சாரத்தை வந்து பெருமளவில் எடுக்கிறாங்க அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. நம்ம வந்து தமிழ்நாட்டுடைய சில பகுதிகளுக்கு ஊடே பயணிக்கும் போது மிகப்பெரிய காற்றாலைகள் வந்து கண்ணில் சிக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த காற்று அதிகமாக வீசக்கூடிய அந்த பகுதிகளில் அந்த காற்றாலைகளை நட்டு அந்த காற்றை வந்து உறிஞ்சி எடுத்து அந்த காற்றிலிருந்து மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய ஒரு புது யுக்தியை வந்து இங்கே வந்து பயன்படுத்துகிறாங்க. அதன் மூலமாக மின்சாரத்தை கண்டுபிடிச்சி அதை மனித புழக்கத்திற்கு பயன்படுத்தி அதில் வெற்றியும் கண்டிருக்காங்க. இவ்வாறு காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள்ள, போய் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கோ, அதே மாதிரி காற்றுள்ள போதே மின்சாரத்தை எடுத்துக்க அப்படின்ற மாதிரி ஒரு புதுமொழிக்கும் இந்த காற்று அப்படின்றது வித்தாகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளமான இந்த காற்றை பயன்படுத்தி மின்னாற்றலை உருவாக்கும் போது நிலக்கரியோட தேவை குறைஞ்சு கனிம வளங்கள் வந்து பாதுகாக்கப்பட காரணமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து மின்சாரத்தை வந்து பலதரப்பட்ட மூலியமாக எடுக்கிறோம். அது வந்து கடல் அலைகளுடைய ஓதங்கள் மூலமாக அது மோதக்கூடிய அந்த வேகத்தினை பொறுத்து அதிலிருந்து கடல் அலைகள் மூலமாகவும் மின்சாரத்தை தயாரிக்கிறாங்க. பிறகு சூரிய ஆற்றல் மூலமாகவும் தயாரிக்கிறாங்க. இன்னொரு முறை தான் நிலத்திலிருந்து எடுக்கக்கூடிய இந்த கனிம வளங்கள், நிலக்கரி தேவை, அதை வந்து இந்த காற்றின் மூலமாக மின்சாரம் தயாரிப்பதனால இந்த மண்ணிலிருந்து இருக்கக்கூடிய இந்த நிலக்கரியினுடைய தேவை குறைஞ்சு அந்த கனிம வளங்கள் வந்து பாதுகாக்கப்படுது. இதன் மூலமாக மண் வளம் வந்து செறிந்து காக்கப்படுது அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா வந்து 5வது இடத்தை பெற்றிருக்குது அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்தியாவிலேயே அதிக அளவில் காற்றாலைகளை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய முதல் மாநிலம் அப்படின்றது தமிழகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால்
உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்த நாடுகளில் 2வது இடம் இந்தியாவுக்கு அப்படின்றத குறிப்பிடும்போது அது வந்து பெருந்துயர். ஏன்னா டெல்லி போன்ற அந்த மாநகரங்களில் அங்கே எவ்வளவுக்கு எவ்வளவு காற்று மாசுபடுது அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்கூடாகவே பல காணொளிகள்லையும் பார்த்துருப்போம், பல செய்தித்தாள்களையும் பார்த்துருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு மாசுபாடு இருக்கிறதுனாலையோ என்னவோ தெரியல, உலக அளவிலேயே அதிக அளவு மாசுபடுத்தக்கூடிய நாடுகளில் இந்தியாவுக்கு வந்து 2வது இடம் அப்படின்னு அறியும் போது அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்ல வராங்க. ஒரு காலத்தில் குழாயிலிருந்து அப்படியே தண்ணீர் குடித்த நம்ம வந்து இப்போ நீர் மாசுபாடு அடைந்ததன் காரணமாக அதனை தூய்மைப்படுத்தியும் விலைக்கு வாங்கியும் குடிக்கக்கூடிய ஒரு நிலையில் வந்து இருக்கிறோம். நம்ம வந்து பியூரிஃபை பண்ணி குடிச்சுக்கிறோம், இல்லைன்னா இந்த மினரல் வாட்டரை போய் நம்ம வந்து அந்த கம்பெனிஸில் மினரல் வாட்டர் கம்பெனிஸ்லாம் வாங்கி நம்ம குடிக்கிறோம், இல்லைன்னா பாட்டில் நீரை வந்து குடிக்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. இப்போது காற்றும் மாசுபாடு அடைஞ்சு வருது. தண்ணீரை எப்படி புட்டியில், அதாவது இந்த பாட்டிலில் அடைச்சி விற்பது, அதை வந்து நம்ம வாங்குவது, அதன் பிறகு அதனை வந்து குடிப்பது போன்று உயிர் வழியையும் இனி இந்த ஆக்சிஜனையும் விற்கக்கூடிய ஒரு அவல நிலை தொடங்கிடும். ஒரு புட்டியினோட விலை 1000 ரூபாய்க்கும் அதிகமாக கூட ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஆக்சிஜன் சிலிண்டருடைய விலை அப்படின்றது வந்து 1000 ரூபாய்க்கும் அதிகமாகவும் விற்கப்படலாம். எப்படி தண்ணீர் வந்து மாசுபாடு அடைஞ்சு அதை வந்து தண்ணீர் புட்டிகளை தண்ணீர் அந்த கேன்ஸில் வந்து ஃபில்அப் பண்ணி விற்க ஆரம்பிக்கிறாங்களோ, அதே மாதிரி காற்றும் இப்படி வந்து தொடர்ந்து மாசுபாடு அடைஞ்சு வரதுனால அதையும் நம்ம வந்து தூய காற்றை வந்து 1000 ரூபாய்க்கும் அதிகமாக ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரில் எதிர்காலத்தில் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. மனிதனால் மாசடையக்கூடிய இந்த காற்று, மனிதர்களாகிய நம்மளாம் உணவு அப்படின்றது இல்லாமல் 5 வாரம் வரைக்கும் உயிர் வாழ முடியுமா? இங்கெல்லாம் 35 கிட்டத்தட்ட 35 நாள் வரைக்கும் நம்மளால் உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு இது சாத்தியக்கூறு அப்படின்றது தெரியல. நீர் இல்லாமல் 5 நாள் வரைக்கும் உயிர் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த காற்று இல்லாமல் 5 நிமிஷம் கூட உயிர் வாழ முடியாது. இதுதான் உலக யதார்த்தமும் கூட. இந்த ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளிவிடக்கூடிய இந்த சுழற்சி அப்படின்றது நடக்கணும்னா அதற்கு தேவை முதல்ல வந்து உயிர் வழி தேவைப்படுகிறது. இந்த ஆக்சிஜன் என்பது வந்து தேவைப்படுது. இந்த ஆக்சிஜன் இல்லைன்னா 5 நிமிஷம் கூட நம்மளால் உயிர் வாழ முடியாது அப்படின்றது வந்து ஒரு யதார்த்தமான உண்மையும் தான், நிதர்சனமான உண்மையும் கூட. இந்த உண்மையை நம்ம வந்து என்னைக்காவது உணர்ந்திருப்போமா? உணர்ந்து இந்த காற்றை வந்து நம்ம என்னைக்காவது நேசிச்சிருப்போமா? ஒவ்வொரு வினாடியும் இந்த காற்றானது நம்மளோட மூலமாகவே மாசுபடுது. அது வந்து குப்பைகளாகட்டும், நெகிழி பைகளாகட்டும், இந்த பிளாஸ்டிக்ஸ் ஆகட்டும், அல்லது மெது உருளைகளாகட்டும், இந்த டயர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மூலமாக இதெல்லாம் எரிப்பதன் மூலமாகவும் இந்த காற்று வந்து பெருமளவில் மாசுபடுது. குளிர்சாதன பெட்டி, அதாவது இந்த ஃப்ரிட்ஜ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கடுத்து குளிர் ஊட்டப்பட்ட அறை, இந்த ஏசி ரூம், இதன் மூலமாகவும் வெளிவரக்கூடிய இந்த வாயுக்கள், அது குறிப்பாக வந்து குளோரோ ஃப்ளோரோ கார்பன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளிவரக்கூடிய இந்த வாயுக்கள்லாம் சிஎஃப்சி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஓசோன் லேயரில் ஓட்டையை விளைவு வைக்கக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த காற்றை மாசுபடுத்தக்கூடிய ஒரு வாயு அப்படின்னே சொல்லலாம். மிகுதியாக பட்டாசுகளை வெடிப்பது, புகை வடிகட்டி இல்லாமல் தொழிற்சாலைகளை இயக்குவது, இந்த தொழிற்சாலைகளிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த புகையெல்லாம் ஒரு முறையான ஒரு வடிகட்டுதல் இல்லாமல் அப்படியே அந்த தொழிற்சாலை கழிவுகளை எரிப்பதன் மூலமாக வெளிவரக்கூடிய அந்த புகையானது அப்படியே காற்று போய் மாசுபடுத்துது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருவிழாக்களில் சரி, ஏதாவது ஒரு விசேஷம்னாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு பண்டிகைனாலும் சரி, நம்ம வந்து முதல்ல வெடிக்கக்கூடியது பட்டாசுகளை தான். அதை வந்து நம்ம அளவோடு பயன்படுத்திக்கிட்டால் நல்லது. அளவுக்கு மீறி காசுகளை செலவு செஞ்சு அந்த பட்டாசுகளை வெடிப்பதன் மூலமாக அளவுக்கு மீறிய புகையானது, அந்த நச்சு புகையானது அது வந்து காற்றில் கலந்து ஓசோன் படலத்தை இன்னும் ஓட்ட விலை செய்கிறது அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. இது வந்து நம்ம சொந்த காசிலே சூனியம் வச்சுக்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட ஓசோன் லேயர் வந்து ஓட்ட விழுகிறதுக்கு நம்மளே ஒரு காரணமாகவும் இருக்கும் அந்த தீபாவளி சமயங்களில் அப்படின்னு சொல்லலாம். பொது போக்குவரத்தை பயன்படுத்தாத ஒரு தனி மனிதனுடைய மிகுதியான ஊர்தி பயன்பாடு, மிகுதி அப்படின்னா அதிகமான ஊர்தி பயன்பாடுனா ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த வாகனங்களை தான் ஊர்தி பயன்பாடு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே குறிப்பிட்ட சொன்னா ஊர்தி அப்படின்னா இந்த இடத்துல மகிழ்ந்தா அது வந்து ஒரு காராக இருக்கலாம், அல்லது 2 சக்கர வாகனம், அது வந்து ஒரு பைக்காக இருக்கலாம், அல்லது ஒரு 3 சக்கர வாகனம் ஆட்டோவாக கூட இருக்கலாங்க. அது வந்து தனி மனிதன் தன்னுடைய தேவைக்காக தன்னுடைய சொந்த செலவில் அதனை வந்து வாங்கி வைத்துக்கொண்டு தான் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் சேர்வதற்காகவோ அல்லது தன்னுடைய உடனடி பயண தேவைக்காகவோ இவ்வாறு தனித்தனியாக தன்னோட தேவைகளுக்காக வாங்கி வச்சுக்கிறான். அப்படி ஒவ்வொரு வாகனத்தையும் அவன் வந்து தனித்தனியாக வாங்கும்போது அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த மிகுதியான காற்றானது இப்படி ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய தனித்தனி தேவைகளுக்காக தனித்தனியாக வாகனங்களை வாங்கி கொண்டிருக்கணும்னா அதனுடைய பயன்பாடு அப்படின்றது பெருகிடும். அந்த பயன்பாடு வாகனங்களுடைய பயன்பாடு அப்படின்றது பெருகிடுச்சுன்னா அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த கார்பன் மோனாக்சைடும் அதிகமாக தான் ஆகும். இவ்வாறு ஒவ்வொரு வாகனத்திலிருந்தும் அதிகப்படியான கார்பன் மோனாக்சைடு வெளிவரும்போது அதுவும் ஓசோன் லேயரை வந்து பாதிக்கும் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. இதே இந்த பொது போக்குவரத்து அப்படின்னா ஒரு அரசாங்க பேருந்தா இருக்கும், கவர்மெண்ட் பஸ்ஸாக இருக்கும், அதுக்காக நம்ம காத்திருக்கக்கூடிய அந்த சமயம் அப்படின்றது கொஞ்சம் சற்றே நீளமே தவிர மற்றபடி அந்த அரசாங்க பேருந்துகளை பயன்படுத்தும் போது அதிகப்படியான மக்கள் வந்து அதனை வந்து பயன்படுத்தலாம் ஒரே பேருந்து அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. இவ்வாறு பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் போது அதிகப்படியான மக்கள் வந்து ஒரே பேருந்தை பயன்படுத்தும் போது அல்லது இவ்வாறு தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு பேருந்துகளை பயன்படுத்தும் போது அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த கார்பன் மோனாக்சைடுடைய அந்த அளவு அப்படின்றது குறையுது. இதே தனி மனித தேவைக்காக தனித்தனியாக வாகனத்தை இயக்கும் போது இந்த வாகனங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது பெருகி அதிலிருந்து வரக்கூடிய அந்த கார்பன் மோனாக்சைடு போன்ற அந்த தீமை தரக்கூடிய அந்த வாயுக்களுடைய அந்த அளவும் பெருகி ஈஸியாகவே, அதாவது எளிமையாகவே இந்த ஓசோன் படலத்தை பாதிச்சிருது, காற்று வந்து மாசுபடுத்துறது. வானூர்திகள் வெளியிடக்கூடிய புகைகள், இந்த வானூர்திகளை யார் இயக்கணும்? மனிதர்களாகி நம்ம தான் இயக்கிறோம், நம்முடைய தேவைகளுக்காக தான் இயக்கிறோம். ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர், ஜெட் என பல வகைகளில்
இந்த வானூர்திகளை வந்து நம்ம இயக்கும்போது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த புகைகளானது இந்த காற்றை வந்து பெருமளவு மாசுபடுத்துது, பாழாக்குது. இதனால கண்ணெரிச்சல் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், நுரையீரலை பாதிச்சாலே அது வந்து மூச்சு சம்பந்தமான அந்த பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதனால விளையக்கூடியது தான் இந்த இளைப்பு நோய் போன்ற பல நோய்களால நம்மள வந்து துன்பப்படுத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த காற்றை மாசுபடுத்துறதுனால இந்தியாவுல மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்கள்ல 5வது இடம் பெறுவது காற்று மாசுபாடு. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்தியாவுல மிகுந்த அதிக அளவு உயிரிழப்பை தரும் காரணங்கள்ல 5வது இடத்தை பெறுவது வந்து காற்று. இந்த காற்று மாசுபடுவதால குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் யுனிசெஃப் அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நெகிழி போன்ற அந்த பிளாஸ்டிக்கை வந்து எரிக்கும் போது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த நச்சு புகையானது குழந்தைகளுடைய இந்த மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகளை பாதிப்பதனால குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சியும் பாதிக்கப்படுது அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. இதை வந்து யுனிசெஃப்ல இருந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த காற்றினுடைய மேலடுக்கில் அதாவது காற்றுலையும் ஒவ்வொரு அடுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி புவியிலும் ஒவ்வொரு அடுக்கா இருக்கு. அதே மாதிரி நிலத்திலும் கூட ஒவ்வொரு அடுக்கா இருக்கு. இவ்வாறு ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு அடுக்குகள் அப்படின்றது இருக்கு. அதாவது நிலத்தில் தோண்ட ஒவ்வொருடைய மண்ணினுடைய வேறுபாடு அப்படின்றத வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஒவ்வொரு மண்ணினுடைய நிறமாற்றமாக இருக்கலாம், அல்லது அதில் இருக்கக்கூடிய அந்த தன்மை அப்படின்றது மாறுபடும். இவ்வாறு ஒவ்வொரு அடுக்கிற்கும் ஒவ்வொரு பேர் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி காற்றில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அடுக்கிற்கும் அதுக்கு வந்து ஒவ்வொரு பேர்கள் சூட்டப்பட்டிருக்கும். அதில் ஒன்று தான் இந்த ஓசோன் படலத்தின் மூலமாக இந்த சூரியன்ட்டு வெளிவரக்கூடிய புற ஊதா கதிர்களை தடுக்கக்கூடிய ஒரு அரணாக விளங்குது. அதாவது புற ஊதா கதிர்கள் அப்படின்னா அது யூவி லைட்ஸ் அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதை தடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்குது. புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடந்து பருதியினுடைய கதிர்ச்சூட்டை குறைத்து கொடுக்கிறது இந்த காற்று. பருதி என்னும் இந்த தூய தமிழ் சொல்லுக்கு வந்து சூரியன் என்பதுதான் பொருள். அந்த சூரியனுடைய அந்த வெளிவரக்கூடிய அந்த கதிரவனுடைய சூட்டை குறைச்சி கொடுக்குது இந்த காற்று. நம்ம வசதிக்காக இந்த காற்றை வச்சு குளோரோஃப்ளோரோ கார்பன் அப்படின்னு ஒரு நச்சு காற்றை வெளியிடும் இயந்திரங்களான இந்த குளிர்சாதனை பற்றி முக்கியமான ஒன்று. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ல இருந்து இந்த சிஎஃப்சி அப்படின்னு இந்த கார்பன், அதாவது குளோரோஃப்ளோரோ கார்பன் எனும் இந்த காற்று வந்து வெளியிட்டு அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவு நச்சு காற்று அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஓசோன் லேயரில் ஒரு தாக்கத்தை ஏற்படுது. அந்த நச்சு ஓசோன் படலத்தை ஓட்டையிடக்கூடிய அளவுக்கு, துளையிடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இதனால் புற ஊதா கதிர்கள் நேரடியாக நம்மளையே தாக்குது. மனிதர்களாகிய நம்மளையே இந்த யூவி லைட்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இதனால் ஓரறிவு முதல் 6 அறிவு வரை உள்ள அனைத்து உயிர்களும் துன்பமடைகின்றன. சின்ன சின்ன புழு, பூச்சி இதில் இருந்து மனிதர்கள் வரைக்கும் நம்ம வந்து பாதிப்படைகிறோம் இந்த புற ஊதா கதிர்களுடைய தாக்கத்தினால. இதனால் மனிதர்களுடைய கண்களும் தோலும் பாதிப்படையுது. இதை குறைக்கக்கூடிய விதமாக ஹைட்ரோ கார்பன், அதாவது HC அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் வந்து குறிப்பிட்றாங்க, குளிர்பதனியை இப்போது பயன்படுத்த தொடங்கி இருக்கிறோம் நம்ம மனுஷங்க. அதாவது குளிர்சாதனத்துக்கு பதிலாக குளிர்பதனியும் ஹைட்ரோ கார்பன் எனும் குளிர்பதனியை வந்து இப்போது பயன்படுத்த தொடங்கியிருக்கோம். நம்மளுடைய நடவடிக்கைகளால் இந்த காற்றில் கலந்து விடக்கூடிய கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகியவை வந்து மழை பெய்யும் போது நீரில் கரைஞ்சிடுவதனால அமில மழை வந்து பெய்யுது. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரணி. இந்த அமிலமழை பெய்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஆக்சைடுகள் எவை அப்படின்ற மாதிரி கூட தமிழ்நாடு தேர்வாணையம் நடத்தக்கூடிய அந்த போட்டித் தேர்வுகளில் கூட இது வந்து ஒரு மதிப்பெண் வினாவாக எதிர்பார்க்கலாம். இதனால் மண், நீர், கட்டடங்கள், காடுகள், நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமே துன்பத்துக்கு உள்ளாகுது. எல்லாத்தையுமே இந்த அமிலமழை பெய்யறதுனால அரிச்சிருதுங்க. மண் முதற்கொண்டு, நீர் முதற்கொண்டு உயிரினங்களுடைய தோள்களில் அந்த மழை துளி விழும்போது உயிரினங்களும் அதனால் பாதிப்படையுது அப்படின்னே சொல்லலாம். இதனால் இந்த காற்றானது மிகவும் வருந்தது அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல காற்றையே தான் பேசுவது போல குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளுடைய விழிப்புணர்வாலும் காற்றை தூய்மையாக்கக்கூடிய நம்மளுடைய நடவடிக்கைகளாலும் மட்டுமே இந்த காற்றானது வருந்தாமல் இருக்க முடியும். அதாவது இந்த காற்றானது மாசுபடாமல் இருக்க முடியும். மரம் தரும் வரம் நான். ஒரு மணித்துளிக்கு 12லிருந்து 18 முறை மூச்சு காற்றாக நம்ம வெளியிடக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்துக்கிட்டு நமக்கு தேவையான அந்த ஆக்சிஜனை, அந்த உயிர் வழியை வந்து அந்த மரங்களானது வெளியிடுது. எனவே இந்த மரங்களை வளருங்க அப்படின்ற மாதிரி மரங்களுடைய முக்கியத்துவத்தை வந்து இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. மேம்பட்ட குப்பை மேலாண்மையை மேற்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது மக்கும் குப்பை, மக்கா குப்பை இப்படின்னு ஒவ்வொரு வகையாக பிரித்து அதை ஆய்ந்தறிஞ்சு தேவையானவற்றை நம்ம வந்து உரமாக பயன்படுத்தலாம். மற்றவற்றை வந்து மறுசுழற்சி செஞ்சு மறுபடியும் மீள் சுழற்சி மூலமாக நம்ம வந்து மீண்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொது போக்குவரத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. அதாவது இந்த அரசாங்க பேருந்துகளுக்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்து அதில் வந்து பயணிக்க வேண்டும். அரசாங்க பேருந்துகளை பெருமளவில் மக்கள் பயன்படுத்துறதுனால மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து போக்குவரத்து வாகனங்களுடைய எண்ணிக்கை குறைந்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த கார்பன் மோனாக்சைடுடைய வாயுவின் அளவும் குறைந்து ஓசோனுடைய அந்த படலமும் பாதுகாக்கப்படுது. மின்னாற்றலால் இயங்கக்கூடிய ஊர்திகளை மிகுதியாக பயன்படுத்துங்க. அதாவது மின்னாற்றல் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், எலக்ட்ரிக் பைக் இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எலக்ட்ரிக்கில் இயங்கக்கூடிய அந்த வாகனங்களை, ஊர்திகள்னா ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த வாகனங்களை மிகுதியாக, அதாவது அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. கச்சா எண்ணெய், நிலக்கரி முதலிய புதைவடிவ எரிபொருள்களை வந்து தவிர்த்துடுங்க. அதை வந்து எடுக்காதீங்க. அதை எடுக்கிறனால அந்த மண்ணினுடைய வளம் அப்படின்றது வந்து கெட்டு போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. வீட்டு சமையலுக்கு விறகுகளை பயன்படுத்துவதை கைவிட்டுருங்க. ஏன்னா விறகுகள் தேவைப்படும் போது அங்கே மரங்கள் அப்படின்றது வந்து அழிக்கப்படுது. அதனால விறகுகளை வந்து கைவிட்டுருங்க. நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 15ஆம் தேதி உலக காற்று நாளை வந்து கொண்டாடிட்டு வரோம். இந்த காற்று வந்து தன்னை பற்றி என்ன சொல்ல வருது அப்படின்றது வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. காற்றாகி என்ன ஒரு நாள் மட்டும் கொண்டாடினா போதுமா? ஒவ்வொரு நொடியும் நீங்கள் மூச்சு விட, நீங்கள் உயிர் வாழ காரணமான என்ன வந்து ஒவ்வொரு நாளும் கொண்டாடணும்.
இந்த காற்றை வந்து தூய்மையாக வச்சிருக்க நம்மளால் என்ன நடவடிக்கை முடியுமோ அதனை எடுக்கணும். இதுதான் காற்றாக என்னுடைய ஆசை அப்படின்ற மாதிரி இந்த பாடப்பகுதி முழுவதுமே காற்றே தன்னை பற்றி பேசுவது போல வடிவமைச்சிருக்காங்க. இதுவே நம்மளுடைய மனிதர்களாகிய நம்மளுடைய எதிர்கால நலனும் கூட. குளோரோஃப்ளோரோ கார்பன், அதாவது இந்த CFC அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஃப்ரிட்ஜில் இந்த ரெஃப்ரிஜரேட்டர் குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த நச்சு வாயுவானது அதனுடைய ஒரு மூலக்கூறானது 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகள் வந்து சிதைச்சிருமா, அந்த அளவுக்கு அது வந்து நச்சுத்தன்மை மிகுந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பின் வருத்தங்கள்: மென்துகிலாய் உடல் வருடி, மென்மையான அந்த மேகங்களை போல உடலை வருடி, வாஞ்சையுடன் மனம் வருடி. அந்த காற்றானது ஒரு இனிமையுடன் நமக்கு இதமாக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நம்மளுடைய மனதை வருடி. அது வந்து தென்றலாக கூட வந்து நமது மனதை வருடி அப்படின்னு கூட இடத்துல பொருள்களெல்லாம். பகலெரிச்சல், பணக்கவலை, வயக்குழப்பம், மொட்டை மாடி தனியிரவில், நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தாளாத தன்னிறக்கம். இவை எல்லாமே எளிதாக கரைந்து போக்கும் மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றே. பகல் எரிச்சல், பகலினுடைய வெம்மையாகட்டும் அல்லது எரிச்சல் ஆகட்டும், நம்ம மனதில் இருக்கக்கூடிய அந்த எரிச்சல் ஆகட்டும், பணக்கவலை, நம்ம எவ்வளோ பண தேவையினால் நம்ம வந்து கஷ்டப்பட்டு அதுக்காக கவலைப்படுறோம், அதுக்கடுத்து அதனால் பயப்படுறோம், குழப்பம் அடைகிறோம். மொட்டை மாடியில் தனி இரவில் நட்சத்திர அந்த கணக்கெடுப்பில் நம்ம அந்த நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டு இருக்கும்போது மறுபடியும் தவறவிட்ட தாளாத அந்த தன்னிறக்கம், இவை யாவையும் நினைத்து மறுபடியும் நம்ம மனமானது தத்தளித்து கொண்டு இருக்கும்போது இவை எல்லாமே எளிதாக கரைஞ்சு போகும் மாயங்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு இளந்தென்றல் பூங்காற்றினால. அந்த பூங்காற்றானது நம் மீது இதமாக வீசும்போது, நம் மனங்களை தழுவும் போது அனைத்து கஷ்டங்களும் மறந்து மனதில் வந்து நிம்மதி நிலைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. இத்தனை நாள் வந்து உன்னை பற்றி பாடாமல் இருந்துட்டேனே, இத்தனை நாள் உன்னை பாடாது இருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன் அப்படின்ற மாதிரி தேவகோட்டை வா. மூர்த்தி எனும் கவிஞர் வந்து காற்றை பற்றி புகழ்ந்துரைத்துள்ளார். எத்திசையும் புகழ் மணக்க. அதாவது இந்த தமிழுடைய பெருமையை பறைசாற்றும் விதமாக ஒரு செய்தி வந்து இந்த இடத்துல குறிப்பிட விளையாடுறாங்க. தாய்லாந்து மன்னருடைய அந்த முடிசூட்டு விழாவில் திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுறாங்களாம். இது வந்து எல்லாரும் தெரிஞ்சு பெருமிதப்படக்கூடிய ஒரு விஷயங்கள்ல ஒன்று.